இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராயபுரமில் இருக்க நிசாம் பிரியாணி மல்டி குவிசன் ரெஸ்டாரண்ட். ஸோ நாங்கள் ஜஸ்ட் லைக் தட் தான் இங்கே வந்திருக்கோம் பிரியாணி சாப்பிட்லான்ட்டு. ஆல்ரெடி ஒரு வாட்டி வந்திருக்கோம், இதே நேமில் நான் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இவ்வளோ சாப்பிட்றேன்ட்டு பிளேட் வாங்கி வச்சுட்டா. மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணோம். இந்த சைஸ் ஹாட் பாக்ஸில் சர்வ் பண்ணுறாங்க. 2 பேருக்கு ரொம்ப சஃபிஷியண்ட்டான குவான்டிட்டி. இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காது, திகட்டாது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ரெகுலராக நாங்கள் போவோம். அதுக்கப்புறம் இதோட சைட் டிஷ் பார்த்திங்கன்னா எப்பவும் கொடுக்குற ஆனியன் ரைத்தா, கத்திரிக்காய் சப்ஜி அதுதான். பட் இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நான் எப்போ போனாலும் கொஞ்சம் வாங்கிடுவேன். அதுக்கப்புறமா நாங்கள் தந்தூரி ஆர்டர் பண்ணோம். ஸோ சிக்கன் தந்தூரி ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த அட்ரஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.